ஹலோ மக்களே, வெல்கம் டு ட்ராவல் பட்டீஸ் தமிழ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கொடைக்கானலில் இருக்க பைன் ஃபாரஸ்ட் பற்றின விளாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா, கொடைக்கானலில் இருக்க பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்டில் தான் இருக்கோம். இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபுல்லாக பைன் ட்ரீ எல்லாம் கவர் ஆகி, முக்கியமாக சொல்லணுன்னா ஃபோட்டோ ஷூட்க்கு ஒரு சூப்பரான இடங்க இந்த பைன் ஃபாரஸ்ட். ஊட்டி இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லேயும் நீங்கள் இந்த பைன் ஃபாரஸ்ட் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் கொடைக்கானல்லையும் இருக்குது. இந்த பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நுழையும் போதே நல்லா சில்லுன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பொம்மை புலி வச்சுருக்காங்க. இதுக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோகிராஃபர்ஸும் இருக்காங்க. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்து நம்மக்கிட்ட தராங்க. நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இப்போது கிளைமேட் நார்மலாக இருக்கிறதுனால பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு எதுவும் தெரியல. இதுவே மழை பெஞ்சப்போ வந்தோம்னா இந்த இடம்லாம் ரொம்பவே சேராக இருக்கும், நடக்கிறதுக்கு சதன்னு இருக்கும். ஸோ நீங்கள் மழை காலத்தில் வராமல் நார்மலான கிளைமேட்லேயோ இல்லை வெயில் அடிக்கிறப்போவோ வாங்க. இங்கே கொஞ்சம் உடன் பெஞ்ச் மாதிரி இருக்குது. இங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுனா ரிலாக்ஸ் பண்ணலாம், ஃபோட்டோஸ் எடுக்கிறதுனாலும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இங்கே ஹார்ஸ் ரைடிங்கும் இருக்குது. இந்த பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்டை சுற்றி ஹார்ஸ் ரைட் பண்ண வைப்பாங்க. அதுவும் ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அடுத்து எங்கே போகணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ராவல் பட்டீஸ் தமிழ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.